ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ரேடர் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெட்ஷாட் ட்ரிக் தான். என்னடா பெருசாக சொல்ல போகிற, ஹெட்ஷாட் ட்ரிக் தான் நிறைய பேர் சொல்லிட்டாங்கன்னா நினச்சிடாதீங்க. இது கொஞ்சம் புதுசாக ஹெட்ஷாட் ட்ரிக் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க, மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் காய்ஸ். ஓகே, வாங்க ட்ரைனிங்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், ஒரு சின்ன கட்டு, ஆனால் ட்ரைனிங்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி, இந்த இது ஃபுல்லாக அந்த ட்ரிக் ஃபுல்லாக நம்ம ஒரே ஒரு கன் தான் யூஸ் பண்ண போகிறோம். M1887 அந்த சோட்டா ஷார்ட் கன் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். நமக்கு அந்த கன் மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஓகே, கன்ஃபார்ம். ஓகே, வாங்க நேராக ட்ரிக்குள்ளே போயிடலாம். வேறு எதுவும் விஷயம் இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டு இவனுக்கு ஹெட்ஷாட் விழுவலை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து ரொம்ப ஷார்ட் ரேஞ்சிலையும் யூஸ் ஆகுது, ரொம்ப லாங் ரேஞ்சிலையும் யூஸ் ஆகுது, ஒரு மிடில் ரேஞ்ச், ஒரு மீடியம் ரேஞ்சுக்குள்ளே தான் யூஸ் ஆகும். இப்போ அவனுக்கு விழுவாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவன் ரொம்ப லாங்கில் இருக்கான். இவனுக்கும் விழுவாது, ஏன்னா இவனும் லாங்கில் தான் இருக்கான், வேறு வழியில். ஒரு மீடியம் ரேஞ்சுக்குள்ளே தான் யூஸ் ஆகும் இந்த ட்ரிக்கு. அதனால் ஆனால் யூஸ்ஃபுல் ட்ரிக் தான், பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே ஒருத்தனா அடித்தான் ஸ்பெக்டெக்ஸ் பண்ணப்போ இருந்தாலும் இப்போ ஆளக்காணும். ஓகே, அங்கே பாருங்கள், எங்கள் லைஃப்பில் அந்த பாருங்கள் ஒரு ஹெச்ஆர் இருந்ததா, அதுதான். அதாவது இதில் ட்ரிக் என்னென்னா, அவங்க எனிமி உங்களுக்கு நேருக்கு நேராக நின்னான்னா மூவிங் பட்டன் இருக்குதா, அதை கீழே இறக்கி ஷூட்டிங் பட்டனை மேலே தூக்கணும். இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரிக்கு. நமக்கு இப்போ நேருக்கு நேராக நிற்கிறோம், அங்கே பாருங்கள் ஹெட்ஷாட்டா. வயசு பட்டன்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் எல்லாம் இதாக இருக்குது. இது பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரிக்கு. நான் இப்போ சொன்னது வந்து நேருக்கு நேராக நின்னானா. இப்போ அதே எனிமி இப்போ மூவிங்கில் இருக்கான், அதாவது எந்த சைடு, இப்போ வந்து இவன் ரைட் சைடில் ஓடுறான்னு வச்சுக்கோங்களேன். இதை லெஃப்ட் சைடு கார்னரில் இறக்கி இவன் நேராக நிற்கிறான். இதை லெஃப்ட் சைடு கார்னர், இந்த மூவிங் பட்டனை லெஃப்ட் சைடு கார்னரில் இறக்கி ஷூட்டிங் பட்டனை ரைட் சைடு கார்னரில் மேலே தூக்கினாலும் ஹெட்ஷாட் விடும். இப்போ இவன் இங்கே இருக்கான், அப்போனா மூவிங்கில் தான் இருக்கான், அவங்க விழுவலை. ஓகே, இப்போ பாருங்கள், இவன் எனிமி எனக்கு நேருக்கு நேராக நிற்கலை, ஓட்டா. இப்போ பின்னாடி அவனை ஒருத்த அடிச்சிட்டான். ட்ரைனிங்னாலே அடி விழுவான் தான் செய்யும். இப்போ பாருங்கள், எனக்கு நேருக்கு நேராக நிற்கிறாங்க, அந்த பாருங்கள் ஹெட்ஷாட்டா, அதுதான் ட்ரிக்கு. இப்போ இவனும் எனக்கு நேருக்கு நேராக இவனுக்கு ஹெட்ஷாட் வச்சுட்டாங்க. இப்போ இவனும் எனக்கு நேருக்கு நேராக தான் நிற்கிறான், அந்த பாருங்கள் ஹெட்ஷாட். இப்போ இவனும் எனக்கு நேருக்கு நேராக தான் ஓடியாடுறான், ஆனால் இவனுக்கு ஹெட்ஷாட் விழுவலை, ஏன்னா ஹெல்த் யாரும் கம்மி பண்ணிட்டாங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷாட்லேயே வந்துடுமா ப்ரோ அப்படிலாம் கேட்டிங்கன்னா விழுவாது, ரெண்டாவது ஷாட்டில் தான் விழுவும். அதுதான் அதில் மேட்டு, ரெண்டாவது ஷாட்டில் தான் விழுவும். இப்போ இங்கே ஒருத்தன் இருந்தான், இந்த பாருங்க, அங்கே பாருங்க ஒரு ஹெட்ஷாட் விழுவுது, ஆனால் அவனுக்கு ஹெட்ஷாட் கீழ் காட்டலை. அது யானே தெரியலை, அவனுக்கு ஹெட்ஷாட் விழுவுது, ஆனால் அவனுக்கு ஹெட்ஷாட்டே காட்டல, ஆனால் சாதா கீழ் காட்டுது. அந்த ஹெட்ஷாட்டு டேமேஜ் இண்டிகேட்டர் காட்டுது ரெட் கலரில், ஆனால் அவனுக்கு ஹெட்ஷாட்டு கீழ் காட்டலை, ஆனால் ஹெட்ஷாட் விழுந்துருது. இப்போ இங்கே ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன அடிச்சிட்டான். ரன்னிங்கில் இருக்கவனுக்கு நான் இப்போ சொன்னேன், இப்போ அது இன்னொரு வாட்டி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அவன் ரைட் சைடு, அதாவது ரைட் சைடில் ஓடனானா, இந்த ஒரு ஹெட்ஷாட் வந்து பார்த்தீங்களா, ரைட் சைடில் ஓடனானா மூவிங் பட்டன் இருக்கா, அதை லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்கி ஷூட்டிங் பட்டன் ரைட் சைடு கார்னரில் மேலே தூக்கணும். இப்போ அதே அனிமி, இப்போ அது வேற ஒருத்தன் ரைட் சைடில் ஓடனானா இதை லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்கி இதை ரைட் சைடு கார்னரில் மேலே தூக்கணும் தான் இவனுக்கு ஹெட்ஷாட் போய் இப்போ செத்துருவான். பாருங்கள், அவன் ஓரளவுக்கு எட்டியிருக்கான், ஆனால் பின்னாடிலேருந்து அவன் ஒருத்தன் வச்சான். இப்போ பாருங்கள், இவன் ஓரளவுக்கு எட்டியிருக்கானா, எங்கே இருக்கான் கணக்கிட்டான். இந்த பாருங்கள், பின்னாடி திரும்பி இருந்தால் ஹெட்ஷாட் விழுவாது, நேராக நின்னால் தான் ஹெட்ஷாட் விழுவும். எனிமி பின்னாடி ஓடிட்டு இருந்தானா ஹெட்ஷாட் விழுவாது, ஆனால் நேராக இருந்தால் ஹெட்ஷாட் கன்ஃபார்ம் விழுவும். 99% இருக்குது, ஆனால் 1% தான் விழுவலை. அங்கே பாருங்கள், அவனுக்கு ஒரு ஹெட்ஷாட் காட்டுதா, இதுதான் அதில் உள்ள ட்ரிக்கே. இப்போ இவனுக்கும் ஹெட்ஷாட் அந்த ஒரு ஹெட்ஷாட்டு, ஆனால் கில்ல அவ்வளோ, ஆனால் அவனுக்கு லைஃப்பும் குறையுது. அவனை போட்டுட்டான் வேற ஒருத்தன், லைஃப்பும் நல்லா குறைஞ்சது, ஆனால் வேற ஒருத்தன் போட்டான். இப்போ இவன் என்னை பார்த்துறானா பார்க்கலையான்னு தெரில, ஆனால் ஓடிட்டு இருக்கான், அவன் திரும்பி இருக்கிறான், ஆனால் அதனால ஹெட்ஷாட் விழுவலை. இப்போ பாருங்கள், அந்த டாப் கேமர் நேராக நிற்கிறான், அதனால அவனுக்கு ஒரு ஹெட்ஷாட் விழுந்துட்டு. இப்போ இந்த இவனை பாருங்கள், அந்த அவனுக்கு ஹெட்ஷாட் விழுவுது, ஆனால் கீழ் காட்டலை, யானே தெரில. சரி, ஓகே கைஸ், இதுதான் ட்ரிக்கு. நான் திரும்பியும் சொல்கிறேன், அவன் ரைட் சைடு ஓடனா நீங்கள் லெஃப்ட் சைடு கீழே இறக்கி ரைட் சைடு மேலே தூக்குங்க. அவன் லெஃப்ட் சைடு ஓடனா நீங்கள் ரைட் சைடு கீழே இறக்கி லெஃப்ட் சைடு மேலே தூக்குங்க. மண்டை தெரிக்குது. ஓகே, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே,
நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.